ஹாய் ஹலோ வியூவர்ஸ். நம்ம லாஸ்ட்டில் வந்து காட்டில் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம் நம்ம சேனலில். ஸோ காட்டில் வந்து வாங்கின காட்டில் வந்து கரெக்டாக ஒரு 2 மாதம் 3 மாதத்தில் முட்டை வைக்கும்னு நினச்சி தான் நான் வாங்கியிருந்தேன். ஆனால் எல்லாத்துக்குமே அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி நம்மளுக்கு வந்து வாங்கின ஒரே வாரத்தில் முட்டை வச்சிருச்சு காட்டேல். ஸோ ரொம்ப சந்தோஷமான விஷயம் கூட. கண்டிப்பாக வந்து எத்தனை குஞ்சு பொரிக்குது. ஸோ அடுத்த வீடியோ நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம வீடியோ வந்து பாருங்கள். இந்த மாதிரி வீடியோ தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். பை ஃப்ரெண்ட்ஸ்.